நட்டி பண்ண டீ இறந்து போகிற காகிதத்தில் போன டீ மனுஷன் காகிதத்தில் போன டீ மனுஷன் காகிதத்தில் போன டீ மனுஷன் டீ அப்பிக்கிச்சு மனுஷன் டீ அப்பிக்கிச்சு மனுஷன் டீ அப்பிக்கிச்சு சு மனுஷன் சு பே மனுஷன் பீப்புள் அங்கே காத்துச்சு மனுஷன் பீப்புள் மனுஷன் பீப்பு எங்கள் Sleeping. Masih tipe nggak sakit. Diam, mundur, diam, picit. People, Angsa pipeng. Kawal acik, angsa pip. Ya, angsa pip. Aku kan. Angsa pip aku kan acik. Angsa tulisan. Sangram. Ini SANGRAM. Ini KAVERI. Ya. Ini mangga kain gini. Ini gracias. Capean. இங்கே கூட மனுஷன் மங்க ஓட்டுற வந்துட்டு இங்கே புனிதமான கலக்க நாசப்படுத்திக்குங்க. அதில் இருப்பாங்க மனுஷன் பீ அப்படிங்கிறது.
வரும்போது ஞாபகமா அந்த சாதி இருக்குல்ல ஞாபகமா நைட்டு கேட்டார் அது வர சொல்லுவாரு கருப்பையா வந்திருக்காப்லையா சரி சாவியை ஞாபகமா இருக்குவா அப்புறமா வச்சுக்க சாதியை நான் வந்து வணக்கம். இன்றைக்கு சனிக்கிழமை. நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை மாசி மாதம் கடந்த வியாழக்கிழமை அன்று புனித வியாழக்கிழமை அன்று ஆரம்பிக்கிறது. ஓம் ஸ்ரீ சத்குரு சச்சிதானந்த சாய்ராம் மகாராஜ் श्री आनंद कोटि ब्रह्मांड नमक राजा की राजा साईराम महाराज की जय। ओम श्री दक्षिणामूर्ति, ओम श्री दत्तात्रेय, ओम श्री विष्णु सत्यमूर्ति, संग चक्र हस्ती, श्री महालक्ष्मी, श्री गंगालक्ष्मी, अष्टलक्ष्मी, योगलक्ष्मी, सिद्धिलक्ष्मी. நேற்றைய நாள் நான் எங்களுக்கு சொந்த ஊரான பூம்புகாருக்கு கடந்த புதன்கிழமை பௌர்ணமி மார்கழி கை பௌர்ணமி ஆனது. ஜனவரி 13 போகி பண்டிகை அங்கு வந்தது. அதே போல் ஜனவரி 29ஆம் தேதி மார்கழி கை அமாவாசை. இப்பொழுது கடந்த புதன்கிழமை கை மாசி பௌர்ணமி. மாசி மாதம் வந்தது. ஓம் ஸ்ரீ
லட்சுமி ஓம் ஸ்ரீ சனீஸ்வரர் பகவான் இன்று திருநள்ளாறு நல்லாறு சனீஸ்வரர் பகவான் ஓம் ஸ்ரீ கந்த சஷ்டி கவசம் கொதிப்போருக்கு வல்வினை போல் துன்பம் போல் நெஞ்சில் பறிப்போருக்கு கடிப்போங்கும் நிஷ்கையும் கை தூகும் மலர்கள் கங்க சஷ்டி கவகங்கனை அமரரிட தீர ஓர் அமரம் புரிந்த குமரநதி நெஞ்சே புரி ஷஷ்கியை நோக்க சரவண பவன சிஷ்கரு புகவும் செங்கரி வேலும் பாகமை கண்டு பன்மணி சரங்கை கீகம் பாக கிங்கினியாக ஷஷ்கியை நோக்க சரவண பவன சிஷ்கரு புகவும் செங்கரி வேலும் பாகமிரண்டு பன்மணி சரங்கை கீகம் பாக கிங்கினியாக மையனல் நடன செய்யும் மயில்வாகன கையில் விழாலனை காக்கரை போந்து வர வர வேலாயுதனா வருக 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 மயிலோன் வருக இங்கிடங்களா எங்கிசை போக்க மங்கிட வடிவை வருக வருக பாகவை மருக வருக வருக நேசகுரமக நினைவோர் வருக ஆறு முகம் படைக்க ஐயா வருக நீரிது வேலவன் நிற்கம் வருக சிறகிரி வேலவன் சீக்கிரம் வருக சரவண பவனா சருதியில் வருக ரஹன பவசர வீரான மூனம நிபப சரஹன நீர நீர நீரன வசரவனப வருக வருக அசுரன் குடிக்கெடுக்க ஐயா வருக என்னையாலும் பள்ளி பன்னிரங்காயுடன் பாசாங்குசம் பரந்த விரிக பன்னிரங்கிழங்க விரங்கனை காக்க வேலோன் வருக ஐயும் கிளியும் அகைவுடன் கவ்வும் ஒய்யொலி கவுளும் உயிரையும் கிளியும் சவ்வும் கிளரொலி ஐயும் நிலைப்பெற்றென்னும் நித்தமும் ஒளிரும் சண்முகன் தீயும் தனியொலி யவ்வும் பொங்கலியாம் சிவன் புகந்தினம் வருக விக்கு விக்கு பூர்வகி வேளான் பக்கு பக்கு பகலவன் கங்களரி வாக விரு ஓக வெறுங்கிய பேய்கள் பொல்லாகவனை பொறியாக்கும் நல்லோர் நினைவு பறக்கணும் பறிக்கு ஹர்வகுரு கங்காரகரி அறிந்தனர் உள்ளம் ஸ்ரீ அஷ்கலட்சுமிகரி வீரலட்சுமிக்கு விருந்துணவாக பத்மானை பொருள்கனை அகனர் இருபத்தேழ்வக்கு உகந்து நீ அளிக்க ஸ்ரீ குரு பரணி குன்றினி விளங்க சின்ன பாலர் குழந்தை சேவரி போற்றி என்னை கொடந்திருக்கும் எங்கனர் உள்ளம் எங்கன் முருகனை தேவிய வரி வரும் வேலவா போற்றி தேவர்கள் சேனா பரியே போற்றி புறமகள் வளமகள் பூவே போற்றி புறமகள் வளமகள் பூவே போற்றி
வித்ய வேதா போற்றி இரும்பாயுதனி கங்கா போற்றி கடம்பா போற்றி ஸ்கங்கா போற்றி கடம்பா போற்றி ஸ்கங்கா போற்றி வெற்றி புனையும் வேலை போற்றி ஓம் பூர்புவஸ்வஹ तत्सवितुर्वरेण्यं भर्गो देवस्य धीमहि धियो यो न प्रचोदयात् ॐ त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनं पूर्वार्कमिय वन्दना मृत्योर्मुक्षीयमामृगा ॐ त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनं पूर्वार्कमिय वन्दना मृत्योर्मुक्षीयमामृगा ॐ त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनं पूर्वार्कमिय वन्दना मृत्योर्मुक्षीयमामृगा ॐ विष्णु जिष्णु गजकवो भूगभव्य प्रभुः भूगभूगभुर्भावो भूगभावनः भूगनापरमात्मा च मुक्तानां परमागतिः अव्ययपुरुषकाक्षी शेखयोच्चरयेवः योगविकामिको प्रगानपुरुषेश्वरः श्रीनारसिंहः पुषीमन् केशवत्पुरुषोत्तमः अक्षयश्रीकरविष्णु दिव्यसहस्रनाम स्तोत्रं महामन्त्रस्य श्रीवेदव्यासो भगवान् ऋषिः अनुस्कृत्यङ्गः अमृतां शुभवो भानुरतीति बीजं देवकी नन्दन सृष्टिकी शक्तिः उद्भवं शोभनो इति परमो मन्त्रः कशङ्कपृङ्गङ्गति शक्तिकीलकं रकाङ्गपाणि रक्षादि कवसम् इकसुरखनकाल इककिक्बन्धः इकसुरखनकाल इककिक्बन्धः श्रीविश्वरूप इति ज्ञानं श्रीमहाविष्णुब्रह्म श्रीमन्नारायणो वासुदेवाय आख्याविष्णुगा कल्पतिरु पारिजातं नमो वै ब्रह्म मार्कस्फटिकः श्री भीष्मोवाच पूम्बुकार ओम अम्मये पोत्री ओम अन्नये पोत्री ओम श्री अमृतलक्ष्मीये पोत्री ओम नगुलये पोत्री ओम श्री ओम अमृतये पोत्री ओम श्री आनंदलक्ष्मीये पोत्री ओम श्री कत्परये पोत्री ओम श्री नगलक्ष्मीये पोत्री ओम श्री अंबिकये पोत्री ओम श्री आरणिये पोत्री ओम श्री कुलकानकम्मने पोत्री ओम श्री उप्पिलियम्मये पोत्री ओम श्री तिरुवुगयम्मने पोत्री ओम श्री वरुवुगयम्म तिरुवुगयम्म कोरिवुगयम्म विनायक पेरुमाள் विनायक मूर्ति गणपति ओम जय गणपति ओम गजमुखनाग गणपति ओम ओम श्री वेंकटेश शरणं प्रपद्ये श्री वेंकटेश शरणं गोविंदा जय गोविंदा श्री गोविंदा श्री राम हरे राम श्री राम हरे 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 कृष्ण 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 हरे हरे भज गोविंदम ஊக்கு கண்ணீரே எங்கே வாவியே ஜீவனாகியே எங்கில் பொங்கி பொங்கி வா ஆசைவரியம் எங்கேச கத்தரே ஆசைவரியம் எங்கேச கத்தரே ஆவியின் வரங்களினால் என்னை நிரப்ப ஆவியின் வரங்களினால் கரிகம பரணிஹரி கரி கமம பரணிகா கக்னிகா ரி கரிணி ககரிணி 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 மாபகரிணி
Mama gani garini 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 Ninipa binaga bina Ginipa binaga binaga Nika ஆவணி மங்கள் புண்ணியச்சரத்தின் ஆளும் பெருங்கரமா அரிகாலையின் முகதை மங்களம் ஒலிக்குது மேதம் ஒலிக்குதம்மா கஜமுகனின் பறவை காண குடும்பம் வாகதி கூறுகம்மா கோலம் இப்போது மணியே வந்தது ஆறுக்கு ஆகுகம்மா கணபதி ராஜா வங்காரா மணி இங்கே வங்காரா ஸ்ரீ கணபதி ராஜா வங்காரா மணி இங்கே வங்காரா ஓம் அல்லா கணபதி ஓம் ஸ்ரீ வக்ககுங்க கணபதி ஓம் ஸ்ரீ ஏகம்ப கணபதி ஓம் ஸ்ரீ மஹோத்பவ கணபதி ஓம் சிவனே சிவபெருமாள் சர்வேஸ்வரரே ஓம் ஸ்ரீ மகாதேவரே கைலை வாகா போக்கை ஓம் ஸ்ரீ ஜோதிலிங்கமே அஷ்ட சக்தி லிங்கமே ஓம் ஸ்ரீ பிரணவமுகே ஓம் ஸ்ரீ வெங்கீஸ்வரனை போக்கி ஓம் ஸ்ரீ பீமகங்கனை போக்கி ஓம் ஸ்ரீ யோகேஸ்வரனை போக்கி ஓம் ஸ்ரீ கிபஜரி அருணாச்சலேஸ்வரரை போக்கி ஓம் ஸ்ரீ நாயகர் சத்குரு வேங்கை போக்கி ஓம் ஸ்ரீ श्री सद्गुरु खचिकानंद साईराम महाराज की जय रुको मम प्रियांबिका रुको मम प्रियांबिका नक्ष्य सुहान वारी नगत गुरु साई माँ कुजन कोलखारी युसो अरुकलागनागम स्वयं ब्रह्मशास्त्रम अनेकाश्रिकानां सुमतीयानां शरणं वे भगवान् नमामीश्वरं सद्गुरु साईनाथं Poombukar சோழநாடு என்கிற பூம்புகார் காவிரி பூம்பட்டினம் எங்கும் அழைக்கப்படும் இக்கரைய செழிப்பு வாய்ந்த இக்கரைய கடற்கரை வனாந்தரத்தில் ஆங்கர கங்குல இந்த கடற்கரை எவ்வளவு கெளிக்கேனை போலவும் எவ்வளவு பளிங்குமாக ரத்தினங்களைப் போலவும் விளையாடப்பட்ட முத்து பளிங்கு கற்களைப் போல இந்த கடற்கரையில் உள்ள ஜலமானது கண்ணீரானக வற்றாமல் வாய்க்காலாமல் அமைந்துள்ளது.